எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு நிஃப்டி 50 அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இது நேற்று நான் போட்டிருந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த சார்ட்டு. ஆக்சுவலாக நேற்று என்ன சொல்லியிருந்தேன்னா, நிஃப்டி திரும்பவும் இந்த 17,937 லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஃபுல் பேக் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி மார்க்கெட் ஆகிருக்கு. நான் இப்போ வந்து டே சார்ட் வச்சுருக்கேன். டே சார்ட்டில் பார்த்து பாருங்கள், நிஃப்டி இன்றைக்கி ஃபுல் பேக் ஆகிட்டு சப்போர்ட்டில் இருந்து திரும்ப மேலே போயிட்டு திரும்ப ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்கு. இந்த கரெக்ஷனை எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இப்போது டே சார்ட்டில் இருக்குது. இதே நம்ம அந்த 4 ஹவர்ஸ் சார்ட்டில் மாற்றி பார்க்கலாம். 4 ஹவர் சார்ட்டில் நான் எடுத்து சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இதை நான் 15 மினிட்ஸ் சார்ட்டில் சொல்லியிருந்தேன். 15 மினிட்ஸ் சார்ட் வைக்கிற பாருங்கள். 15 மினிட்ஸ் சார்ட்டில் இந்த மைனர் ட்ரெண்ட் பிளாக் கலர் 2 லைன் இருக்குல்ல, இந்த மைனர் ட்ரெண்டை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு 18,058 ஹெச்ஆர்னு சொல்லியிருந்தேன். பட் 18,040 வரைக்கும் இன்றைக்கி போயிருந்தது. 18,040 41 ரேஞ்சுக்கு போயிட்டு 2 o'clock அரௌண்டு டைம் 1:30 வந்து 18,040 டே ஹையை இன்றைக்கி தொட்டுட்டு எப்போதுமே மார்க்கெட் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் செகண்ட் ஹாஃபில் 1:30க்கு அப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்ததுனால மார்க்கெட் திரும்பவும் 1840 லெவலில் இருந்து கீழே 17,937 நம்ம போட்டிருந்த இந்த சப்போர்ட் இருக்கு இல்லைங்க, நேற்று போட்ட சப்போர்ட் தான் வந்து அந்த 9,937 அப்படிங்கிற சப்போர்ட்டை தொட்டுட்டு திரும்ப மேலே கொண்டு போய் வச்சுருக்காங்க. இது நாளைக்கு என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத இன்னும் வேறு டைம் ஃப்ரேம் அனாலிசிஸில் செக் பண்ணலாம். ஒரு 1 hour டைம் ஃப்ரேம் இருக்காங்க. 1 hour டைம் ஃப்ரேம் பாருங்கள், ஃபுல் பேக் ஆகிட்டு திரும்ப சேம் அந்த 19,937 அப்படிங்கிற சப்போர்ட்டை எடுத்துகிட்டு திரும்ப மேலே கொண்டு தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் ஆர் 4 ஹவர்ஸ் அனாலிசிஸில் பார்த்தா கூட 4 ஹவர்ஸில் வந்து சப்போர்ட்டை தொட்டுட்டு தான் மேலே கொண்டு போய் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ½ hour டைம் ஃப்ரேம் பார்க்கலாம். ½ hourலேயும் லாஸ்ட்டாக மார்க்கெட் பண்ணிடுறப்போ அந்த 19,937 அப்படிங்கிற லெவலை டச் பண்ணிவிட்டு ஃபுல் பேக் பண்ணி மேலே கொண்டு போய் வச்சுருக்காங்க. 2 hours டைம் ஃப்ரேம் பாருங்கள். 2 ஹவர்ஸில் கிளியராக மார்க்கெட்டு மேலே போயிட்டு அந்த 18,040 லெவலை டச் பண்ணிவிட்டு திரும்ப 17,937 சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு புல்லிஷ் கேண்டில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புல்லிஷ் கேண்டில் என்னத்துக்கு வச்சுன்னா பையிங் ப்ரெஷர்னா லோயர் வீக்கு ஜாஸ்தி இருக்குது. லோயர் வீக் வச்சு கேண்டில் க்ளோஸ் பண்ணிக்கிறதுனால இது நாளைக்கு திரும்ப மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு சும்மா ஃபுல் பேக் ஆனால் சேம் அந்த 18,050 அப்படிங்கிற லெவலை டெஸ்ட் பண்ணிவிட்டு 18,040 இன்னையோட ஹை 18,040 அப்படிங்கிற லெவலை டச் பண்ணிவிட்டு பையிங் ப்ரெஷர் ஜாஸ்தி தான், அது கிராஸ் ஆகி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நாளைக்கு வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்னொன்று இந்த வீடியோ என்ன சொல்ல போகிறோன்னா, ஸ்டாக் ஆப்ஷன்ஸுக்கு தேவையான ஸ்டாக் இதை வந்து ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். இந்த ஆப்ஷன் ஸ்டாக்ஸ்லாம் நாளைக்கு வந்து ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாக் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டாக்கில் வந்து எல்லாமே பையிங் ப்ரெஷரு, அதே டைமில் கேண்டில், ப்ரீவியஸ் கேண்டில், வீக்லி கேண்டில் எல்லாமே நல்லா இருக்குது. ஆஃப்டர் ப்ரைஸ் ஆக்ஷன் லாங் பில்டப்பில் இருக்கிற ஸ்டாக்ஸ் இது. இந்த ஸ்டாக்ஸ் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு இப்போ கொடுக்குற வீடியோவில் அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓஎன்ஜிசி, பாரத் ஃபோர்ஜ், டாடா பவர், யூபிஎல் இந்த 4 ஸ்டாக்கில் நாளைக்கு 9:30க்கு எது கேமராவில் R4 கிராஸ் ஆகுதோ அதை நீங்கள் தாராளமாக ஆப்ஷன் பையிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 ஸ்டாக்கில் ஏதாவது 2 ஸ்டாக் கண்டிப்பாக நாளைக்கு R4 கிராஸ் ஆகிட்டு ஒரு ஹை கொடுக்கும். நாளைக்கு இன்ட்ராடேவில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது சப்போஸ் நாளைக்கு இன்ட்ராடேவில் உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லைன்னா நெக்ஸ்ட் டே வெயிட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட்டில் தான் முடியும். இந்த ஆப்ஷன் ஸ்டாக்கையும் வாட்ச் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
இந்த ஸ்டாக்கோடு என்ன ஆச்சு நாளைக்கு அப்படிங்கிறத கமெண்டில் கொடுங்க. நீங்களும் அதை மானிட்டர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். குட் நைட்.